நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இடியாப்பம். ஸோ இந்த இடியாப்பம் எங்கே கிடைக்கும், என்ன விலையில் கிடைக்குது அப்படின்ற தகவலை இன்னைக்கு நான் கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காரணம் என்னென்னா, இது மாதிரியான ஒவ்வொரு உணவுப் பொருளும் எங்கே விலை குறைவாக கிடைக்குது, அதே நேரத்தில் நல்ல டேஸ்ட்டாகவும் குவாலிட்டியாகவும் கிடைக்கின்றதை நம்ம சேனலில் ரிவ்யூ போடுறோம். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம சேனலில் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களுடைய அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இடியாப்ப கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை சம்மட்டிபுரம், அதாவது காலவாசல் பக்கத்தில் மிட்லன் தேட்டர்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த மிட்லன் தேட்டருக்கு அருகாமையில் தான் இந்த இடியாப்ப கடை இருக்குது. இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, 2 வகையான இடியாப்பம் இங்கே கிடைக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா ராகி, இன்னொன்று அரிசி மாவு. 2 வகையான இடியாப்பம் இங்கே கிடைக்கும். ஸோ இதனுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 ரூபா தாங்க. ஒரு இடியாப்பத்தினுடைய விலை 10 ரூபா. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஜீனி, தேங்காய் பால் வேணாம் அப்படின்றவங்களுக்கு சட்னி. ஸோ இது ரெண்டையுமே இங்கே கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகி இடியாப்பத்துக்கு தேங்காய் பூவும் ஜீனியும் கொடுக்குறாங்க. ஸோ இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இங்கே வாங்கக்கூடிய இடியாப்பம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஏற்கனவே இடியாப்பம் எதுக்கு சாப்பிட சொல்லுவான்னு பார்த்தீங்கன்னா, நைட் நேரத்தில் சாப்பிட்டோம் அப்படின்னா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். எல்லாருக்கும் செரிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து ஒரு சிலருக்குலாம் நைட்டு சாப்பிட்டா செரிக்காது, நெஞ்ச கறிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் இருக்க பேஷண்ட்டுக்குலாம் நைட் என்ன கொடுக்குறாங்கன்னா இடியாப்பம் கொடுங்க அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இந்த இடியாப்பம் தேவைப்படுதுன்னா, மதுரையில் காலவாசல் ஏரியாவில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடைக்கு வந்து நீங்கள் இடியாப்பம் வாங்குங்க. ரொம்ப வந்து டேஸ்ட்டாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். விலைன்னு பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து சாப்பிட்டு இந்த ஃபுட்டை என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கடையில் பார்சல் மட்டும்தாங்க கிடைக்கும். ஏன்னா உட்காந்து சாப்பிடலாம் அங்கே இடம் இல்லை. ஸோ நம்ம தேவையானதை வந்து வாங்கிட்டு வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ நான் இந்த வீடியோ எடுத்த அன்னைக்கு நான் பார்சல் தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இப்போ உட்காந்து சாப்பிட போகிறேன். பாருங்கள், நம்ம அந்த இடியாப்பம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ ஜீனி, தேங்காய் பால், ஸோ அதுதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு அந்த உணவை என்ஜாய் பண்ணும்போது தான் அதோடைய சுவையோடைய அருமை தெரியும். கண்டிப்பாக நீங்களும் போய் வாங்குங்க, பார்சல் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் அந்த கடையை விடவே மாட்டீங்க. மேலும் ஒரு உணவு வகையோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.